ஒவ்வொரு நாளும் காலை மாலை நாங்கள் கலந்து அதை 10 நாள்ல வடிகட்டி போடுற திரவம் தான் 5 இலை கரைசல். பூச்சிகளை சாகடிக்கிறது இல்லை, அதுல விரட்டி விடுறது தான் இந்த ஆர்கானிக் செயற்பாடு. விகேஎம் ஃபார்மின் இயற்கை விவசாயம் வலியொலி நேயர்களுக்கு எமது பணிவு கலந்த வணக்கம். எமது வலியொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து நண்பர்களோடும் பகிர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டு நிற்கின்றோம். நல்லது நேயர்களே, மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இது 5 இலை கரைசல். இதை நாங்கள் எப்படி தயாரிக்கிறேன்னு சொன்னால், பப்பாளி 1 கிலோவும், ஆடாதோட இலை 1 கிலோவும், வேம்பு இல்லாட்டிக்கு நொச்சி 1 கிலோவும், அத்தி மரத்தின் இலை 1 கிலோவும் எடுத்து அதோட 10 லிட்டர் தண்ணி, 1 லிட்டர் மாட்டு சலம், 1 கைப்பிடி மாட்டு சாணம். இதே எல்லாம் என்ன செய்யறேன்னு சொன்னா, இந்த 5 வகையான இலையையும் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி அதோட 10 லிட்டர் தண்ணியும் 1 லிட்டர் மாட்டு சலமும் 1 பிடி மாட்டு சாணமும் சேர்த்து அதை நல்லா கலக்கணும். கலக்கி ஒவ்வொரு நாளும் காலை மாலை நாங்கள் கலந்து அதை 10 நாள்ல வடிகட்டி போடுற திரவம் தான் 5 இலை கரைசல். இது 1 லிட்டருக்கு 5 இலை கரைசல் எடுத்தோம்னு சொன்னா 10 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி நாங்க தாவர கண்டுகளுக்கு நீங்க உபயோகிக்கலாம். இந்த கரைசல்களுக்கு பூச்சி வீடிகளுக்கு அந்த என்னன்னு சொல்றது, பூச்சிகளை சாகடிக்கிறது இல்லை, அதுகளை விரட்டி விடுறது தான் இந்த ஆர்கானிக் செயற்பாடு. அப்ப அதுகளுக்கு அந்த மனங்கள் அதுகள் ஒத்துக்கொள்ளாதம அதுகள் இடத்துல இருந்து இது ஏதோ வேற ஏதோ மரத்துல இருக்கிறேன், நான் வளமையா இருக்கிற இடத்துல இல்லை, நான் வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறேன் ஒரு இது ஃபீல் வந்தனோட அதுல இருந்து வெளியில போகும். அப்ப எங்கட தாவரம் சிறப்பா வளரும். நன்றி நண்பர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள மணிக்குறியீட்டையும் அனைத்தும் என்று நிறுவிக் கொள்ளுங்கள்.